TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரட்டிருமல். அதாவது இருமல் அப்படிங்கிறப்ப நிறைய வகை இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க புகைச்சலாக இருக்குது இருமல் அப்படிங்குவாங்க. சில பேர் வந்து சளி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வறட்சியாக இருமல் வருதுங்கிறாங்க. ஸோ வரட்டிருமல் என்ன காரணம்னே தெரியாது. எனக்கு சளி இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்பு ஒரு மாதிரி உஷ்ணமாகிற மாதிரி இருக்குது, இருமல் வருது, அப்படியே மார்லேருந்து இருமி வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் சளி வரல, ஒன்றும் வரல, காலை நேரத்தில் எந்திரிச்சா ஒரு மாதிரி வறட்டு இருமலாக வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ முதலில் இந்த இருமலுக்குரிய காரணத்தை வந்து பார்ப்போம். ஸோ இருமல் அப்படின்னா அது ஒரு சித்த மருத்துவத்தில் 14 வேகங்கள் வந்து சொல்லுவாங்க, அதை வந்து அடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருமல் அப்படிங்கிறத கண்டிப்பாக அடக்கக்கூடாது. மோஸ்ட் ப்ராபப்ளி இருமல் அப்படிங்கிறது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரலை சார்ந்து வந்து இருக்கும். நுரையீரலில் சளி இருக்கா, இல்லை நுரையீரல் பாதைகளில் வந்து அந்த சுவாச குழல்களில் ஏதாவது அடைப்புகள், அது சளியாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு பொருளாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ வெளியிலிருந்து வந்த ஒரு கிருமியாக இருக்கலாம். அதை வெளியே தள்ளுவதற்காக உடம்பு செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான் என்ன அப்படின்னா இருமல். அப்படியே இருமி அதை வெளியே கொண்டு வர்றது. ஆனால் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் எனக்கு இருமல் இருக்குன்னா அதற்கு என்ன காரணம்? உடல் உஷ்ணம் ஒரு காரணம். ஸோ உடல் உஷ்ணம், அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வோக்கல் கார்டன் இருக்குது, அதாவது நம்மளோட சவுண்ட் பாக்ஸ் இருக்குது. அந்த சவுண்ட் பாக்ஸ் வந்து ஒரு வகையான வைப்ரேஷன் இருக்கும். அது வந்து என்ன செய்யும், சில தசைகளால் வந்து செயல்படுத்தப்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, யூஸ்வலாக கழுத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது வலி இருக்குது, இல்லை இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, தைராய்டு போன்ற விஷயம் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு நார்மலாகவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அவங்களோட ரத்தத்தில் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கால்சியம் குறைபாடு இருப்பவர்களுக்கு அங்கே போகக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்படும், தசைகளும் வந்து பாதிக்கப்படும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வோக்கல் கார்டு வந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்கறதுக்காக இந்த தசைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையாக சுருங்கி விரியும் தன்மை வந்து ஏற்படும். ஸோ அதுதான் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து பார்த்திங்கன்னா அநேக பேருக்கு வரட்டிருமல், எனக்கு சளி இல்லை, ஆஸ்துமா இல்லை வேறு எதுவும் நுரையீரல் சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் வரலை அப்படின்னா வரட்டிருமல் இருக்குன்னா மோஸ்ட் ப்ராப்ளி இதுதான் காரணமாக இருக்கும். சரி, இந்த மாதிரி வரட்டிருமல் இருப்பவர்கள் நீங்கள் சொல்கிறீங்களே டாக்டர் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும், இல்லை கால்சியம் சம்மந்தப்பட்ட குறைபாடாக இருக்கும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா தசைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும், தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும்னா அதற்குரிய காரணம் தைராய்டு இருக்குதான்னு பாருங்கள். ஸோ தைராய்டு சீரான லெவலில் இருக்கா அப்படின்னா அதற்குரிய வகையில் நம்ம சிகிச்சை எடுத்துக்கணும். அப்படி இல்லை கால்சியம் குறைபாடுகள் இருக்குன்னா கால்சியம் சத்துக்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ அது நம்ம யூஸ்வலாக வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தரிக்கும் விதி பதிவுகள் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பதிவுகள் பண்ணலாம். ஸோ இது இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி இருக்குது, டக்குன்னு இப்போ சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் குறையணும், ஒரு நாள்லேயே கொஞ்சம் குறையணும், இல்லை ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம், அதே மாதிரி அதனுடன் சேர்ந்து மிளகு கொஞ்சம் வந்து எடுத்துக்கணும், கடுக்காய்த்தூள், இது 3ம் சம அளவு எடுத்துக்கணும். அதிமதுரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கட்டை மாதிரி இருக்கும், அதில் இருக்க அந்த தோலை வந்து சீவி எடுத்துடணும். கடுக்காயை வந்து பார்த்திங்கன்னா தோல் தான் பயன்படுத்தணும், முழு கடுக்காயோ அந்த கொட்டையோ பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி மிளகு, கருப்பு மிளகு, இதை வறுத்துக்கணும். ஸோ இதை சம அளவு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 4 to 6 கிராம் வரை. ஸோ குழந்தைகள் அப்படின்னா ஒரு 4 கிராம், கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்க, இல்லை குழந்தைகளே வந்து இளம் வயதினர் வந்து இளம் பருவ வயதினர் நல்லா வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க 6 கிராம் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை உணவு உண்ட பிறகு தேனில் கலந்து, அதாவது ஒரு வெற்றிலை எடுத்துக்கணும், வெற்றிலையில் இந்த பொடியை வச்சுட்டு தேன் கலந்து அது நம்ம லிக் பண்ணி நக்கி வந்து சாப்பிடணும். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம். ஸோ அதிமதுரம் அப்படிங்கிறது நல்ல வந்து இந்த நாத்தடிப்பு இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுது பார்த்தீங்களா, அதை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து அந்த அதிமதுரத்திற்கு இருக்குது. ஸோ அதனுடன் என்ன அப்படின்னா மிளகு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை குறைக்கக்கூடிய தன்மையும் வந்து இந்த மிளகுக்கு வந்து இருக்குது. ஸோ இதை 3 காம்பினேஷனையும் லைட்டாக பவுடர் பண்ணிவிட்டு நல்லா நக்கி சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே போட்டு முழுகக்கூடாது, தண்ணீர் எடுக்கக்கூடாது, அனுபானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி எடுக்கிறப்ப அது அந்த உள்ளே போய் அந்த ஒரு கோட்டிங் கொடுக்கும், நரம்புகளை வந்து சீராக இயங்க வைக்கும். ஏன்னா மிளகு அப்படிங்கிறப்ப பல நன்மைகள் இருக்குது, அது வந்து ஒரு திரிதோட சமனி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஸோ அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தத்தையும் சமன்படுத்தும், கபத்தையும் சமன்படுத்தும், வாதத்தையும் சமன்படுத்தும். ஸோ அதனால் இந்த ஒரு 3 காம்பினேஷனை நீங்கள் எடுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எனக்கு சிறுநீரக செயலிழப்பு இருக்குது, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, சுகர் இருக்குது, எல்லோருமே இதை வந்து எடுக்கலாம். சுகர் இருக்கவங்க மட்டும் தேனை கொஞ்சம் குறைந்த அளவு, ஒரிஜினல் தேனாக இருக்கணும், குறைந்த அளவு எடுக்கிறப்ப எந்த பிரச்சனையும் வராது. ஸோ வறட்டிருமல் அப்படிங்கிறது ஒன்றும் பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. நான் முன்கூறிய அந்த 4 காரணங்கள் இருந்தால் அதற்குரிய சிகிச்சை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த பவுடரை மட்டும் வீட்டில் பொடி பண்ணி வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வறட்டிருமல் உடனே டக்குன்னு நல்லபடியாக குறையும். நன்றி.